மகளிர் தினத்தை முன்னிட்டு விருதுநகர் அல்லம்பட்டி பகுதியில் கூரைக்கொண்டு பஞ்சாயத்து சார்பில் நடத்தப்பட்ட மகளிர் தின விழாவில் 1000க்கும் அதிகமான பெண்கள் பங்கு பெற்று மகளிர் தின விழாவை சிறப்பாக கொண்டாடினர். கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதியன்று விருதுநகர் மாவட்டம் அல்லம்பட்டி பகுதியில் மாத்துநாயக்கன்பட்டி சாலையில் உள்ள குமரன் மகாலில் கூரைக்கொண்டு முதல்நிலை ஊராட்சி மன்றம் சார்பில் மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கூரைக்கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி, விருதுநகர் ஜேசிஏ அமைப்பினர் மற்றும் விருதுநகர் கிழக்கு காவல் நிலைய காவல் ஆய்வாளர் ராஜா சுலோச்சனா ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் அல்லம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 1000க்கும் அதிகமான பெண்கள் வந்து கலந்து கொண்ட நிலையில் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த காவல் ஆய்வாளர் ராஜா சுலோச்சனா பேசும்போது பெண்களிடையே பெண்களின் முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வியின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்தார். ஒரு தாய்மார்கள் கூட ஒரு பிள்ளையை கூட படிக்க வைக்காம விட்டுவிடக் கூடாது. அதாவது நான் இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் அவங்க முன்னாடி நின்னாலும் என்னுடைய தாய், என்னுடைய அம்மா படிக்க வைத்தது தான் காரணம். என்னுடைய அப்பா கிடையாது. அப்பாவோட திறமையில நான் படிச்சு இந்த ஆளாகி வரல. எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய அம்மா தான். பெருமையா இருக்குல்ல? அதுபோல நீ படிச்சா ஒரு நல்ல வேலை பார்க்கலாம். ஒரு கவர்மெண்ட் வேலை பார்த்தா அதுக்கேற்ற உனக்கு ஒரு கணவர் அமையும். அப்படி நிறைய அறிவுரைகளை சொல்லி படிக்க வச்சாங்க. அவங்களுடைய உயர்வை பார்த்துதான் ஒரு தாய் சந்தோஷம் அடைய போறாங்க. அந்த நிலை உங்கள் ஒவ்வொருக்கும் வரணும். ஒவ்வொருத்தருக்கு மனசுலையும் என் பிள்ளை படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்கணும், என் பிள்ளைய நான் அந்த லெவலில் கொண்டு போனேன்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க சொல்லி நீங்க வளர்க்கணும். பண்ணுங்கம்மா.